இது உண்மையிலே வெள்ளைப்பூடு தோசைன்னு நினைக்கிறேன். வெள்ளைப்பூடும் इंजू ඒකනේ සුදුලුණුයි ඉඟුරුයි කවලම් කරලා තමයි මේ තෝසය හදන්නේ. இதை போட்டாச்சு. அவங்களோட சாக்லேட் ஒன்று போடணும். ஒன்று ஏன்னா சாக்லேட் தோசை அதனை விதியாத் போட்டால் பலாகண்ட இதுதான் சாக்லேட் தோசை. இது செய்கிறதையும் பார்த்துக்குறோம். ஏன்னா ஆனால் சின்னவங்களுக்கு வந்து உண்மைக்குமே பிடிக்கும். ஏன்னா இப்போ எங்கள்கிட்ட சின்னவங்களாம் இந்த மாதிரி சாக்லேட் தோசைக்கெல்லாம் அவங்க செம்ம ආස. කියන්නේ පොඩි ළමයින්ට සැරජාති කන්න බෑනේ දෝසය අපි කනකොට එයාලා බලාගෙන ඉන්නවා. එතකොට මේ වගේ චොකලට් දෝසයක් දුන්නම අනිවාර්යෙන් කයි යාලා. එතකොට එකක් චොකලට් එක අනිත් එක අපි බලමු මොනවද කියලා. पेस्ट चटनी रेड प्लेट மற்றது வந்து இஞ்சும் வெள்ளைப்பூடும் கலந்த தோசை. அது வெள்ளைப்பூடு மட்டுமா? இது வடைக்குமே நாங்கள் 3 வகை சட்னி கொடுக்குறோம். வடைக்கு 3 வகை சட்னி கொடுக்குறோம். புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, கார சட்னி. சாக்லேட் தோசையும் வெள்ளைப்பூடு தோசையும் சரி. இதை கூட சாக்லேட் தோசையாய் சுதுலுணிக்காய் දෙකම හරිය. தம்பி எப்படி இருந்துச்சு சாப்பாடு? சாப்பாடு பிரமாதமாக இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டுக்கே வந்து பார்த்தோன்னே இன்டீரியராக இருக்கட்டும் எல்லாம் சாப்பாடு சுத்தம் நல்லா இருந்துச்சு. ரேட்டிங் கொடுத்துருவேன் 10 out of 10 கொடுத்துருவேன். ரைட். அவர் வந்து 10க்கு 10 கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. يعني ලකුණු 10ට 10ක්ම දෙනවා කියලා යාළුවා කියනවා. රසයිලු ඇත්තටම. එතකොටම අපි පොඩ්ඩක් කාලා බලමු මේ මාත්මියගෙන් කෑම කොහමද කියලා. தோசைக்கு அப்போ உண்மையிலே வந்து அந்த அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி தான் வெள்ளைப்பூடு தோசை ஒன்று சாப்பிட்றேன்னு சொல்லி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோட யாக்கண்ணி චොකලට් එකක් නේ කොහොමද රසයිනේ. ඒ කියන්නේ අලුත් මේකක් නේ, අලුත් අත්දැකීමක්. சீஸ் එකත් කාලා බලන්න ඕනේ. அப்போ இங்கே நிறைய வெரைட்டி இருக்குது. அப்போ அவங்க வந்து உண்மையிலே இப்போ சாக்லேட்டும்
வெள்ளைப்பூடு தோசையும் தான் சாப்பிட்றாங்க. அப்போ உண்மையிலே சீஸ் ஒன்றும் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அம்மா இங்கே உட்காந்துட்டாங்க. Mostly. Thank you. இது வந்து சீஸ் දෝස මේ විල්ලා චීස් දෝසේ මම පුළුවන් විදියට පොඩි පොඩි වීඩියෝ එකක් කරලා දාන්නම්. ඒකට වර්ග 4ක් 5ක් දැන් බැලුවා අපි Ibu jangan cepat. Ibu jangan cepat. Dan mega. Cheese.